ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம தயிர்லேருந்து எப்படி ஈஸியாக அதுவும் பிளெண்டர் இல்லாமல் வெண்ணெய் எடுக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நான் தயிரில் செய்கிற ஆடையை எடுத்து வச்சுருக்கேன். எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். இது நான் 1 வீக்காக எடுத்து வச்சுருந்த ஆடை. இப்போ மிக்சர் ஜாரில் தான் நம்ம எப்படி வெண்ணெய் எடுக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த ஆடையை மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். நான் பெரிய மிக்சர் ஜார் எடுத்திருக்கேன். அதுதான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது கூட கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ லிட்டை க்ளோஸ் பண்ணிடலாம். லிட் க்ளோஸ் பண்ணியாச்சு. ஒரு 30 செகண்ட்ஸ் பல்ஸில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணியாச்சு. இப்போ இன்னொரு 40 செகண்ட்ஸ்க்கு கிரைண்ட் பண்ணிக்கலாம். இன்னும் ஒரு வாட்டி நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக வெண்ணெய் ரெடி ஆயிடுச்சு. இந்த சைடில் எல்லாம் நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், வெண்ணெய் எவ்வளோ சூப்பராக திரண்டு வந்திருக்குன்னு. மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். இன்னும் சைடில் இருக்க வெண்ணெயெல்லாம் நல்லா தொடச்சி எடுத்து இது மேலேயே போட்டால் செட் ஆகிக்கும். இது ஒரு 2 மினிட்ஸ்லேயே ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஈஸியான மெத்தட். இதே ப்ரொசீஜர் நீங்கள் டெய்லி வேணாலும் செஞ்சுக்கலாம். நீங்கள் தயிர் ரெடி ஆனதுக்கப்புறம் ரெஃப்ரிஜரேட் பண்ணி அந்த சில்னஸோடையே எடுத்து மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணி இந்த மாதிரி செஞ்சுக்கணும். அப்போ தான் இந்த மாதிரி வெண்ணெய் திரண்டு வரும். இப்போ வெண்ணெய் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதை ஒரு பவுலில் தண்ணி சேர்த்து அதில் போட்டோம்னா வெண்ணெய் நல்லா இறுகிடும். இதை நம்ம நெய் காய்ச்சறதா இருந்தாலும் காய்ச்சிக்கலாம். இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி பட்டரை யூஸ் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், வெண்ணெயில் இருந்த இந்த மோரெல்லாம் செப்பரேட் ஆகி வந்துருச்சு. சூப்பராக வெண்ணெய் ரெடி ஆகிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த வெண்ணெயை நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்காக ஒரு கண்டெய்னர் எடுத்திருக்கேன். நீங்கள் வேணும்னா நெய் காய்ச்சிக்கலாம். ரொம்ப ஈஸியாக வெண்ணெய் ரெடி பண்ணிட்டோம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.